மேகங்கள் ரொம்ப அழகானது. எனக்கு மேகங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும்னு தோணும். நிறையா க்ளவுட்ஸ் ஃபோட்டோகிராஃபிலாம் நான் எடுப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அதே மேகங்கள் தான் ரொம்ப ஆபத்தானதுமே கூட. இந்த இடி மின்னலுக்கு முக்கிய காரணமே மேகங்கள் தான். கடைசி 20 வருடங்களாக இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இடி அப்படிங்கிறது இருக்குது. நாம் நினைக்கிற மாதிரி இடி அப்படிங்கிறது நேரடியாக மனிதனுடைய தலையில் விழுந்து இறக்குறாங்க அப்படின்னு நினைக்கிறோம். அதை தாண்டி இன்னும் நிறைய வகையில் இடி மனிதர்களை கொள்கிறது. எப்படி? இடி இடிக்கும்பொழுது மொபைல் ஃபோன் பேசலாமா பேசக்கூடாதா அப்படிங்கிற சந்தேகம் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் முக்கியமாக நம்ம யோசிக்க வேண்டியது, இடி இடிக்கும்பொழுது வீட்டுக்குள்ளே நாம் குளிக்கலாமா குளிக்கக்கூடாதா அப்படிங்கிறது தான். 2 வீலர் அல்லது காரில் போகும்பொழுது டயரை தான் கிரவுண்டை தொடுது. இதன் மூலமாக நமக்கு இடியிலேருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. இது உண்மையா பொய்யா? வணக்கம், நான் உங்கள் Mr.GK. இந்தியாஸ் செகண்ட் ஆனுவல் லைட்னிங் ரிப்போர்ட் தகவல் படி போன வருஷம் ஏப்ரல் 2020 இந்த 2021 மார்ச் இந்த ஒரு வருட கணக்கில் பார்த்தீங்கன்னா 1619 பேர் இடி தாக்கி இறந்துருக்கிறாங்க இந்தியாவில். இது வழக்கத்தை விட 34% அதிகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடைசி 20 வருடங்களில் இந்தியாவில் இடி தாக்கி இறக்கிறவங்களோட எண்ணிக்கை வருடம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. ஆவரேஜாக இந்தியாவில் 2000 to 2500 பேர் ஒரு வருடத்தில் இடி தாக்கி இறக்குறாங்க. இந்த வருடம் 2021 ஜூன் ஜூலையில் மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், ஜெய்ப்பூர்னு வட மாநிலங்களில் நிறைய இடங்களில் இடி தாக்கி நிறைய பேர் 20, 70 ஒரு 24 மணி நேரத்துக்குள்ளே 300 பேர் இறக்குற செய்தியெல்லாம் கேட்டோம். நம்ம தமிழ்நாட்டில் கூட நிறைய பேர் இடியில் ஒரு 10 பேர் 15 பேர்லாம் பாதிப்படைஞ்சது பார்க்குறோம். இதில் 16 பேர் மழை பெய்யும் போது வெளியே இருந்து செல்ஃபி எடுக்கிறேன்னு ஓப்பனில் நின்று ஃபோட்டோ எடுத்ததால் மட்டுமே இடி தாக்கி இறந்துருக்கிறாங்க. 2006 to 2016 வரைக்கும் 10 வருடங்களில் உலகம் முழுக்க அங்கங்கே கிடைச்ச டேட்டாஸை நம்ம கலெக்ட் பண்ணி பார்க்கும்பொழுது 50% அதிகமான இடி தாக்கி இறந்தவர்கள் ஓப்பன் ஏரியாவில் வெளில நின்றதால தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. 2020-21 டேட்டா படி இந்தியாவில் பீகாரில் தான் அதிகமான பேர் இடியால் இறந்துருக்கிறாங்க. 2வது உத்தரப்பிரதேஷ், 3வது மத்திய பிரதேஷ். இதில் தமிழ்நாடு கடைசி இடத்துல இருக்கிறது ஒரு ஆறுதலான விஷயம். இடி மனிதர்களை எப்படி தாக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வகையில் சொல்லலாம். முதல் வகை டைரெக்டாக நம்ம மேலே விழுறது. இது ரொம்ப ரேர் தான். டைரெக்டாக நம்ம மேலே விழுந்து இறக்கிறவங்களோட எண்ணிக்கை ரொம்ப கம்மி. 2வது வகை கிரவுண்ட் கரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இடி ஒரு இடத்துல விழும்போது அதை சுற்றி சில அடிகள் தூரம் வரைக்கும் கரண்ட் ஹெவியாக இருக்கும். அதில் பாதிக்கப்பட்டு இறப்பாங்க. 3வது கண்டக்ஷன்ஸ், அதாவது இடி ஒரு இடத்துல விழுந்து கடந்து போகும்போது ஒரு மெட்டலோ இல்லை ஏதோ ஒரு உலோக பொருளோ அதை நீங்கள் தொடும்போது அதில் இறப்பு நேர்றது. அடுத்தது சைடு ஃப்ளாஷஸ், அதாவது ஒரு பெரிய மரத்து பக்கத்தில் நீங்கள் நிற்கும் போது மரத்தில் இடி விழும்போது அது உங்களை தாக்கும். ஒரு போஸ்ட் கம்பத்துலையோ இல்லை ஒரு டெலிஃபோன் டவர் பக்கத்துலையோ எங்கேயாவது உயரமான இருக்கிற இடத்துல இடி விழும்போது அது பக்கத்தில் நீங்கள் இருந்தால் கூட அதோடைய தாக்கம் சைடு ஃப்ளாஷஸாக உங்களுக்கு நிறையா பாதிப்பு ஏற்படும். மழையில் குடை கொண்டு போகலாமா, குடை மேலே இடி விழுமா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. கண்டிப்பாக குடை மேலே இடி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்போ அப்படின்னா, நீங்கள் தான் அந்த இடத்துல உயரமான ஆட்களாக இருக்கீங்க. அப்போ நீங்கள் தான் கையில் குடை பிடிச்சிட்டு இருக்கும்போது உயரமான ஒரு ஆளாக இருக்கீங்க அப்படின்னா அப்போ இடி விழ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கட்டடங்களுக்கு நடுவில், தெருவில் இந்த மாதிரி போகும்பொழுது இடி விழ வாய்ப்பு கம்மி. ஆனால் ஒரு கிரவுண்டான இடத்துல நீங்கள் குடை பிடிச்சிட்டு போகும்போது அங்கே நீங்கள் தான் ஹைட்டான ஆளாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக குடை மேலே இடி விழுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடியிலிருந்து வீட்டுக்கு வெளியில் தற்காத்துக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளேயும் நம்மளை தற்காத்துக்கணும். வீட்டுக்கு உள்ள வெளியே எப்படி தற்காத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இடியை பற்றி நம்ம கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். நாம் நினைக்கிற மாதிரி இந்த இடி மின்னல்லாம் மழையப்போ மட்டுமே வர்றது கிடையாது. சாதாரணமாகவே மேகங்களுக்குள்ளே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன எலக்ட்ரிக் சார்ஜஸ்லாம் போயிட்டு இருக்கும். சிறிய அளவுலேருந்து பெரிய அளவு வரைக்கும் பார்த்திங்கன்னா மின்னல்கள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கும். ஒரு வினாடிக்கு உலகம் முழுக்க 100 மின்னல்கள் ஏற்படுது. அப்படி பார்த்தா சராசரியாக ஒரு நாளைக்கு 80 லட்சம் மின்னல்கள் நம்ம பூமியை தாக்குது. அப்படி பார்க்கும்போது ஒரு வருடம் முழுக்க ஆவரேஜாக 300 கோடி மின்னல்கள் நம்ம பூமியை தாக்குது. ஒரு மின்னலில் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி வோல்ட் அளவுக்கு கரண்ட் இருக்கும். அப்பேற்பட்ட அந்த இடி மின்னல் நம்ம பூமியை தாக்கும் பொழுது 30,000 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் ஏற்படும். இது சூரியனுடைய மேற்பரப்பை விட 5 மடங்கு அதிகம். உலகம் முழுக்க இருக்கிற காடுகளில் 75,000 முறை காட்டுத்தீ உருவாவதற்கு இந்த இடி மின்னல் காரணமாக இருக்குது. இந்த இடி விழும்போது கரண்ட் மட்டும் கிடையாது, அந்த இடத்துல அதீதமான வெப்பம் இருக்கும். நான் சொன்ன மாதிரி அது 5 கிலோ TNT வெடிக்கும்போது ஏற்படுற ஒரு பெரும் வெப்பத்துக்கு சமமானது. இந்த அதீத வெப்பத்தால் தான் இடி விழுந்த உடனே மரம் 2ஆக பிளந்துக்குது ஒரு வினாடியில். மனிதர்கள் யாராவது இடி விழுந்தாங்கன்னா அவங்க கையில் வாட்சோ இல்லை வேறு ஏதாவது மெட்டல் வச்சுருந்தாங்கன்னா அப்படியே உருகிடும். ஸோ அவ்வளோ வெப்பம் அதில் இருக்குது. அது மட்டும் கிடையாது, இவ்வளோ பெரிய ஆற்றல் வெளிப்படும் போது ஒரு பெரிய அதிர்வலை, ஒரு வேவ் உண்டாகும். அந்த சத்தமே உங்கள் காதுக்கு பெரிய பாதிப்பு உண்டாகும். சில பேருக்கு கண்ணே கூட விஷுவல் போயிடும் அப்படிங்கிறாங்க. இது ஒரு டெம்பரவரியாகவும் இருக்கலாம். ஒரு 15-20 நாள் கழிச்சு தான் உங்கள் கண் திரும்ப மீளும். அப்படி இல்லைனா பர்மனெண்ட்டாக கூட கண் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நாசா மற்றும் ஜப்பான் சேர்ந்து டிராபிக்கல் ரெயின்ஃபால் மெஷரிங் மிஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட் கீழே ஒரு சேட்டலைட் நம்ம பூமியிலேருந்து ஒரு 400 கிலோமீட்டருக்கு மேலே இருந்து
இடி மின்னல் பற்றிய நிறைய தகவல்களை எடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த தகவலை வச்சு பூமியில் எங்கெங்கே இடி மின்னல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு ஒரு மேப்பையே அவங்க ஆன்லைனில் வெளியிட்டிருக்காங்க. நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்து உலகத்தில் எங்கெங்கெல்லாம் அதிக இடி மின்னல் இருக்குது ஒவ்வொரு நாடை பொறுத்துன்ற அந்த சேட்டலைட் மேப்பை நீங்கள் பார்க்கலாம். இதில் கடல்களை விட நிலத்தில் தான் அதிகமான இடி விழுறதையும், முக்கியமாக பூமியோடைய மைய அந்த ஈக்குவேட்டரில் இருக்கு இல்லையா, அந்த இடங்களில் நிறைய இடி இருக்கிறதையும் பார்க்க முடியும். ஒரு இடத்துல இடி விழுந்தால் திரும்ப அதே இடத்துல 100 இடி விழாது அப்படின்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. அது ஒரு மித், உண்மை இல்லை. வெனிசுலாவில் மொராக்கிபோ அப்படிங்கிற ஒரு லேக்கில் 1 மணி நேரத்தில் 100க்கும் மேற்பட்ட இடிகள் விழுந்திருக்கு. ஒரு வருடத்தில் பார்த்தீங்கன்னா 260 நாள் அங்கே இடி விழுந்துட்டு இருக்கு. அதிகமான இடிகளும் அதிகமான மின்னல்களும் விழுற ஒரு இடமா அந்த லேக் தான் பார்க்கப்படுது. இன்னும் சொல்லப்போனால் கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டில் அதிகமான இடி விழப்பட்ட இடம் அப்படின்னு ரெக்கார்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இடியோடைய சத்தம் பார்த்திங்கன்னா ஒரு ஆவரேஜாக 20 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் கேட்கும். அதே மின்னலுடைய ஒளி பார்த்திங்கன்னா ஆவரேஜாக ஒரு 50 கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளால் பார்க்க முடியும். சில இடங்களில் மின்னலை மட்டும் பார்ப்போம், இடி வராது. காரணம் என்னென்னா அது எங்கேயோ தொலைவாக விழுந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். சில நேரங்களில் கடலில் மாலுமிகள் கூட கரையில் இடி மின்னல் விழுறதை பார்த்து கரைக்கு சேருவாங்க. சரி, முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். இந்த இடி மின்னலிருந்து நாம் எப்படி நம்மளை தற்காத்துக்கிறது? ஒரு ஸ்டாட் என்ன சொல்லுதுன்னா, 3000 முறை நீங்கள் இடி மின்னலுக்கு எக்ஸ்போஸ் ஆனீங்கன்னா அதில் ஒரு முறை தான் உங்களுக்கு பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் அந்த ஒரு முறை கூட நம்ம சேஃபாக இருந்துக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் விஷயம், மழை வரும்போது மட்டும்தான் மின்னல் வரும் அப்படிங்கிறது தவறு. மழை இல்லாத போது கூட மின்னல் வரும். அதை நம்ம சில விஷயங்கள் மூலமாக உணரலாம். இது ரொம்ப ரேர் கேஸில் தான். அதாவது மேகங்கள் கருமையாக நம்மளை மேலே சூழ்ந்திருக்கும். அப்போ திடீர்னு மூச்சு விட முடியாதபடி வாயு ரொம்ப அடர்த்தியாகும். அந்த இடத்துல நம்ம தலைமுடியிலையோ கையில் இருக்க முடிகளோ லைட்டாக மேலே எழுதுறதை பார்க்கலாம். ஒரு கூஸ் பம்ப்ஸ் வரும்போது எழுற மாதிரி தலைமுடியோ இல்லை கையோ இருக்க முடியும் மேலே எழும். இதெல்லாம் அங்கே அடுத்து ஒரு மின்னல் விழப்போகுது அப்படிங்கிறதுக்கான இமிடியட்டான சைன். இந்த மாதிரி ஒரு சைன் தெரிஞ்ச உடனே நீங்கள் வீட்டுக்குள்ளே ஓடிடணும். ஸோ நீங்கள் கிரவுண்டில் விளையாடிட்டு இருந்தீங்களாலோ, இல்லை ஸ்விம்மிங் பூலில் இருக்கீங்க, இல்லை பீச்சில், இல்லை பார்க்கில், இல்லை எங்கேயாவது வெளியில் இருந்தீங்கன்னா முதல் விஷயமா இடி மின்னலேருந்து தப்பிக்க முதல்ல இன்டோர் உள்ளே போயிடணும் அப்படிங்கிறது தான் பிரதானமான ஒரு ஃபார்முலா. 2 வீலரில் போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சேஃபான இடத்துல ஒதுங்கி வெயிட் பண்ணணும். 2 வீலரில் போகும்போது கீழே எனக்கு டயர் இருக்கே, நான் சேஃபாக போயிடுவேன், கிரவுண்டில் டச் ஆகலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தவறு. நிறைய பேர் 2 வீலரில், பைக்கில், இல்லை சைக்கிளில் இந்த மாதிரி பாதிப்படைகிறாங்க. 2 வீலரை விட கார் அப்படிங்கிறது இடி மின்னல் டைமில் ரொம்ப சேஃப். மேலேருந்து வர இடி காரில் பாஸ் ஆகும்போது சுற்றி காரை இருக்கிற மெட்டலில் தான் பாஸ் ஆகாமே தவிர உள்ளே இருக்கிற உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. அந்த டைமில் காரோடைய விண்டோவோ நீங்கள் அது உள்ளே ஏதாவது மெட்டல் பார்ட்டை தொடாமல் நம்ம ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். 2 வீலரோ காரோ அங்கே டயர் அப்படிங்கிறத பார்க்கக்கூடாது. நம்ம எதுக்குள்ளே இருக்கோம் அப்படிங்கிறது தான். காருக்குள்ளே நீங்கள் இருக்கும்பொழுது ஃபேரடேஸ் கேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மெட்டல் ஷீல்டுக்குள்ளே நீங்கள் இருக்கிறதால மின்னல் அதில் தான் பாஸ் ஆகாமே தவிர உள்ளே நீங்கள் சேஃபாக இருக்கலாம். அடுத்து அவசரத்துக்கு மழைக்கு நான் போய் ஒதுங்குறேன் அப்படின்ட்டு புதுசாக கட்டிகிட்டு இருக்க ஏதாவது கட்டடம் இருக்கு இல்லையா, இப்போ தான் வேலை நடந்துகிட்டு இருக்கும். அந்த மாதிரி கான்க்ரீட் ஸ்ட்ரக்சரில் போயிட்டு நம்ம ஒதுங்கக்கூடாது. அங்கே பார்த்தீங்கன்னா கம்பிகள் இருக்கும் உச்சியில். அந்த கம்பிகள்லாம் கீழே ஃபினிஷ் பண்ணப்படாமல் தரையிலே போகும், சிமெண்டால் இருக்கும், பூசப்படாமல் இருக்கும். அந்த மாதிரி இடங்களில் இடிப்பட்டு டேரெக்டாக அந்த கம்பிகள் தரையில் போகும்பொழுது நீங்கள் அங்கே தொடும்பொழுது, அங்கே நிற்கும்பொழுது பாதிப்பு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓப்பன் ஏரியாவில் இருக்கிறத அவாய்ட் பண்ணணும். எஸ்பெஷலி மலை உச்சிகளில் மேலே இருக்கிறது ரொம்ப ஆபத்து. அதே மாதிரி நீர்நிலைகளில் நீங்கள் போட்டிங் போகிறீங்க, இல்லை ஸ்விம் பண்ணுறீங்க, இல்லை பீச்சில் இருக்கீங்க, அந்த மாதிரி நீர்நிலைகளிலும் இருக்கிறத முழுக்க தவிர்க்கணும். உடனே வீட்டுக்குள்ளே வந்துடணும். சரி, வேறு வழியே இல்லை, நான் ஒரு மைதானத்தில் இருக்கேன், கிரவுண்டில் இருக்கேன், இல்லை காட்டில் இருக்கேன், ஏதோ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா நீங்கள் ஏதாவது பேக் பேக் வச்சுருக்கீங்க, அப்படி இல்லைனா ஒரு யோகா மேட் மாதிரி ஒரு ஃபோம் மேட் வச்சுருக்கீங்க அப்படின்னா உடனே அது விரித்து அதில் உட்காந்துக்கலாம். எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் 2 கைகளால் காதை மூடிக்கிட்டு உங்கள் தலையை உட்காந்து குறுக்கி 2 கால்களோட முட்டிக்கு நடுவில் தலையை வச்சு உங்கள் உடம்பை நீங்கள் ஒரு பால் மாதிரி குறுக்கிக்கணும். எந்த அளவுக்கு உங்கள் உடம்பை சிறிதாக்கிக்கிறீங்களோ அந்த அளவு பாதிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் நின்றுட்டு இருந்தீங்க அப்படின்னா தலையில் ஆரம்பித்து அந்த கரண்ட் உடம்பு முழுக்க பாஸ் ஆகி கால் வழியாக தரைக்கு போகும். ஆனால் இப்படி ஒரு பால் மாதிரி இருந்தீங்கன்னா ரொம்ப கம்மியான இடம் தான் ட்ராவல் பண்ணுங்கிறதால பாதிப்பு கம்மி. அதுவும் 2 காலில் நம்ம ஒட்டி இருக்கும்போது தரையிலேருந்து சர்க்கியூட் ஒரு காலிலேருந்து இன்னொரு காலுக்கு டக்குன்னு போகுமே தவிர மேலே இருக்கிற ஆர்கனுக்கு உடம்புக்கு அதிகமான இடத்துக்கு பரவறதை நம்ம தவிர்க்க முடியும். இதை நீங்கள் செய்யும்போது ஒருவரில் நிறைய பேர் இருக்கீங்கன்னா மினிமம் ஒவ்வொருத்தருக்கும் இடையில 20 அடி கேப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். 2017 ஒரு மனிதர் வீட்டுக்குள்ளே இருக்கும்பொழுது இறந்தார். அதுக்கான காரணம் என்னன்னா இடி அவர் வீட்டுக்குள்ளே இருக்கும்பொழுதே தாக்குச்சு அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. முக்கியமாக அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற பீம் தூண்களில் அவர் வீட்டில் இருந்த டூல்ஸ் எல்லாம் இடி பாய்ச்சதை கண்டுபிடிச்சாங்க. அதை வச்சு தான் அவர் வீட்டுக்குள்ளேயும் இடி தாக்கி இறந்திருக்கார் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. முக்கியமாக வீடுகளில் டேப் திறந்து தண்ணி பயன்படுத்துறதை தவிர்க்கலாம். அது குளிக்கும்போதாக இருக்கட்டும், இல்லை பக்கெட்டில் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை சமைக்கும்பொழுது, இல்லை பாத்திரம் கழுவும்போது, சிங்க், இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நீர் வரும்போது அது வெளியில் இடிக்கு எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா அது நீர் வழியாக ஈஸியாக உங்களை சேரும். அதனால் குளிக்கிறதோ இல்லை இந்த மாதிரி மற்ற தண்ணியை தோன்ற வேலையை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். முக்கியமான விஷயம், நிறைய பேர் மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணால் இடி மின்னல் தாக்கி இறந்துருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு மித்து தான். மொபைல் ஃபோன் தான் ஆக்சுவலாக ரொம்ப சேஃப். எது ரொம்ப ஆபத்து அப்படின்னா லேண்ட்லைன் தான்.
இடி மின்னல் வரும்போது நீங்கள் லேண்ட்லைனை பயன்படுத்திங்கன்னா அந்த ஒயர் வெளியில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். நாட் ஓன்லி லேண்ட்லைன், எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் பொருள், கரண்ட்டை சார்ந்த பொருள் வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ப்ளக் பண்ணி வச்சுருக்கீங்களோ, உதாரணத்துக்கு லேப்டாப் வந்து சார்ஜர் போட்டு வேலை செய்கிறீங்க அப்படின்னா அந்த சார்ஜர்லேருந்து ஒயரை கூட நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணணும். எந்த ஒரு பொருளுமே வெளியிலேருந்து எலக்ட்ரிக் ஒயர் உங்கள் வீட்டை சேர்ந்து வருதுன்னா அதெல்லாத்தையும் நீங்கள் டிஸ்கனெக்ட் பண்ணுறது நல்லது. ஸோ லேண்ட்லைனால் பாதிக்கப்பட்டவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா லேண்ட்லைனோட அவுட் சைடு வந்து எலக்ட்ரிக்கால் அங்கே எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு டேரெக்டாக உங்கள் ஃபோன் வரைக்கும் கரண்ட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேஷ்னல் வெதர் சர்வீஸில் இருக்கிற லைட்னிங் சேஃப்டி ஸ்பெஷலிஸ்ட் பீப்புளெலாம் இதை பற்றி பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அந்த டைமில் மொபைல் யூஸ் பண்ணுறதா நல்லது, லேண்ட்லைன் யூஸ் பண்ணுறதால பாதிப்பு அதிகமாக இருக்குது. நிறைய பேர் ஏன் கையில் ஃபோன் வச்சிருக்கிறதால தான் என் மேலே இடி விழுந்துச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா, இடியில் தப்பி பிழைத்தவர்களும் இறந்தவர்களும் பார்த்தீங்கன்னா அவங்க கையில் இருக்க ஃபோன் மெல்ட் ஆகிருக்கு. இதுக்கு காரணம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதீத வெப்பம் தான் தவிர அந்த ஃபோன் வந்து அப்சர்வ் பண்ணி இடி இழுக்கலை. அடுத்து பெட்ஸ். வீட்டுக்கு வெளியில் நாய்களை நீங்கள் சங்கிலியால் கட்டி போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை கேர்ஃபுல்லாக நம்ம வீட்டுக்குள்ளே இடி மின்னல் போகிற வரைக்கும் வச்சுருக்கணும். அப்புறம் மரத்தாலான வீடு நாய்களுக்கோ இல்லை பறவைகளுக்கோ முயலுக்கோ ஏதோ அந்த மாதிரி மரத்தால் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா நிறைய நேரங்களில் இடி மின்னலால் தீப்பற்றுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை கூட நீங்கள் சேஃபாக பார்த்துக்கணும். கடைசியாக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, நீங்கள் 2 வீலரில் போயிருக்கீங்க, இடி மின்னல் ஒரு பெட்ரோல் பங்கில் ஓரமாக ஒதுங்கியிருக்கீங்க, இல்லை வீட்டுக்குள்ளே இருக்கீங்கன்னா கடைசியாக எப்போ இடி சவுண்டு கேட்டீங்க, எப்போ மின்னலை பார்த்தீங்கன்னு கவனித்து 30 நிமிஷம், அது நடந்து 30 நிமிஷம் கழித்து தான் நீங்கள் திரும்ப வெளியில் வரணும். ஏன் அப்படின்னா 50% அதிகமான இறப்புகள் இந்த மாதிரி இடி மின்னல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினச்சி இமிடியேட்டாக வெளில வரும்பொழுது மின்னல் மறுபடியும் தாக்கி இறந்தவர்கள் தான் நிறையா. அதனால் 30 நிமிடமாவது நீங்கள் வெயிட் பண்ணணும். அதுக்காக ரொம்பவும் பயப்படவும் தேவையில்லை. இடியால் பாதிக்கப்பட்டதில் இறக்கிறவங்க பார்த்தீங்கன்னா வெறும் 10% தான். மீதி 90% பீப்புள் சிறிய பாதிப்புகளோட உயிர் பிழைக்கிறாங்க. அதனால் பயப்படாமல் நம்ம இந்த மாதிரி முன்கூட்டியாக எச்சரிக்கையோடு நம்ம நடந்துக்கிட்டோன்னா கண்டிப்பாக நம்மளை பாதுகாத்துக்கலாம். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. தொடர்ந்து இணைந்திருங்கள் மிஸ்டர் ஜிகேவுடன். நன்றி.